Hi friends, welcome back to Mama with Baby Ma. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபன் பண்ணலாம்னு இருக்கேன். யாருக்கும் தெரியாம நானும் மோனாவும் மட்டும் பிளான் பண்ணிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இது என்னதா 2x ஸ்பைசி இங்க பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்ல பாத்திருப்பீங்க 2x ஸ்பைசி நூடுல்ஸ். இதை வச்சு நான் ஃபன் பண்ணலான்னு இருக்கேன். அதனால நான் தப்பிச்சேன். புது டிஷ் நான் ட்ரை பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்து புது டிஷ் ட்ரை பண்ண போறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுவோம். நிறைய எல்லா சேனல்லையும் இது ஒரு வீடியோ இருந்திருக்கும். சரி நம்ம சேனல்லையும் ஒரு வீடியோ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை இன்னைக்கு ட்ரை பண்ண போறேன். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த டேஸ்ட்லாம் வேணாம். அங்க அந்த டப்பால டப்பால டேஸ்ட் இருக்கு. அந்த ரொம்ப ஸ்பைசியா இருந்துச்சு அப்படின்னா குப்தா பவன்ல போயிட்டு பாவம் காரத்துல அலறவங்களுக்கு ரொம்ப நேரமா உட்காந்துன்னு இருக்கேன் அந்த ஒரு குலாப் ஜாமுனுக்கு. குலாப் ஜாமுன் உங்களுக்கு வேணுமா? குலாப் ஜாமுன் எடுத்து போட்டுப்பீங்களா? நான் சாப்பிட்டா நீங்க சாப்பிட்ட மாதிரி, அதனால நானே சாப்பிட்டுக்கிறேன். அடுத்தது மைசூர் பாக். என்னாச்சு? மைசூர் பாக்கு ரெண்டும் வாங்கி வந்திருக்கோம். துடிக்கிறவங்களுக்கு இதை கொடுத்து ஆஃப் பண்ண போறேன் நான். அதனால இது ஒரு வாரமாக வச்சுட்டு நானும் ரொம்ப நேரமா துடிச்சுன்னு இருந்தேன். கொடுத்தீங்களா? சரி, இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இது எப்படிதான் இருக்குதுன்னு நம்மளும் பார்த்துருவோம். இது நூடுல்ஸே ஒரு மாதிரியா இல்லை? இது மிளகா பொடி கலக்கி ஒரு பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க பாரு. இது அப்புறம் இது வந்து நமத்து போச்சு. நமத்தா என்ன நமக்குல என்ன அதை ஏன் வாயில வச்சு பார்க்குறேன்? சாப்பிடும்போது நீ வீடியோ எடுப்பியா? திங்கும் போது இல்லை, இங்கே விடுவோம். வீடியோ எடுக்கிறவங்களுக்கு ஸ்நாக்ஸ். ஓகே. ஐயோ எல்லாம் உடையுது. இது பேர் என்ன? மெல்டிங் மைசூர் பாக்கா? கீ மைசூர் பாக்கா. ஓகே, நம்ம தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதையும் வந்துட்டு நம்ம இதை போட போறோம். இதை போட்டதுக்கு அப்புறம் இதை ஊத்தணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் இதை போடணும். அப்படியா? யார் சொன்னா? நிறைய வீடியோ நான் பார்த்தேன். அப்ப சரி. இது வந்து மேலாப்புல தூவணும். அது சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கு. சில்லி ஃப்ளேக்ஸ் தான் இது வந்து. இது பார்க்கவே பயமா இருக்கு. ஓபன் பண்ணுங்க. ஒரு வாயில வச்சு பார்ப்போமா? லைட்டா பிளட் கலர்ல இருக்கீங்க பாறேன். போ அங்க ஸ்மெல் மட்டும் பாருங்க. நாச்சு தெரியல எனக்கு. அது என்ன ஐயோ எக்ஸ்பைரி டேட்டை பாருங்க. ஆக்கி விட்டுறாதீங்க எல்லாத்தையும். எக்ஸ்பைரி டேட்டே காணும். எங்கப்பா எக்ஸ்பைரி டேட்டே இல்ல. சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுதான்ப்பா கட் பண்ணிட்டேங்க. அந்த பேப்பர் எக்ஸ்பைரி டேட்டை தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். எக்ஸ்பைரி டேட்டு 31/12/2022 தெரியுதா? அதுதான் கட் பண்ணிக்கிறேன். இல்லை தெரியல. ஒரு நிமிஷம். என்னப்பா தெரிய மாட்டேங்குது. தெரியுது. 31/12/2022 தெரியுதா? அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக இது இருக்குது. இப்போ நோ ப்ராப்ளம். சரி ஓகே. காரம் தெரியல. இதை வேக வச்சுருவோம் ஃபர்ஸ்ட்டு. நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா கிளறுவோம். இது பாத்தீங்கன்னா நூடுல்ஸே ரொம்ப பெருசா இருக்கு. அக்கா நூடுல்ஸ் மாதிரி. என்ன நூடுல்ஸ்? அக்கா. யார் அந்த அக்கா? அது வந்து வேற ஒரு அக்கா. நம்ம ஹாக்கா நூடுல்ஸ். ஹாக்கா நூடுல்ஸ் மாதிரி பெருசா இருக்கு. ஓகே, இன்னும் வெந்தா கொஞ்சம் பெருசாகும்ல. தடியா இருக்கு. ஆக்சுவலா பெருசா இல்ல, தடியா இருக்கு. நார்மல் மேகி மாதிரி. நார்மல் மேகி மாதிரி இல்ல. இதுல இதெல்லாம் எதுக்கு செய்யறாங்க? நாட்டில் அவங்கவுங்க என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க ஒரு மனுஷனை எப்படி கொல்லலாம்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்றது? இந்த சில்லி பவுடர் ஸ்பிக்ஸை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஆனால் காரமெல்லாம் இல்லைம்மா. நான் தான் நக்கி பார்த்தேனே. ஆனால் ஒருவேளை அந்த எண்ணெய் நக்கி பார்த்தனால எனக்கு அப்படி இல்லையான்னு எனக்கு தெரியல. கண்ணு எப்படி எரியுது எனக்கு. நீ காரம் இல்லைன்ற கண்ணில் இது பண்ணேன்.
தூள் அப்படி வாசடி உள்ள மோந்து பார்த்ததுக்கே என் கண்ணு எரியுது. ஐயோ வாந்தி வருது எனக்கு. அது ஆக்சுவலாக வந்து காரம் தாண்டி ஒரு மாதிரி ஒமட்டுது. ஐயோ இப்படியெல்லாம் சொல்ற நீனு. இதை வச்சு நம்ம ஃபன் பண்ணலாம். எங்க அம்மாக்கு இதெல்லாம் தெரியாது. ஐயோ எங்க அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுது பாப்போம். நீங்கள் திட்டு வாங்க போறீங்க. இது என்ன எப்படி என்ன பயமுறுத்துறா? அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் வாயில் வச்சு பாருங்களேன். ஆனா நான் ஒரு டாட்டு தான் வச்சேன். ஐயோ எனக்கு இந்த புண்ணுலாம் எரியுது. உள்ள இருக்க நகத்துக்குள்ள இருக்க இந்த புண்ணுலாம் எரியுது. அந்த அளவுக்கு காரமா இருக்கு. நம்ம நார்மல் சில்லி பவுடரை தண்ணியில கரைச்சி வச்சா கூட இவ்வளோ காரமா இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்ப என்னத்தை போட்டு இப்படி கலர்றாங்கன்னு தெரியலையே. வெந்துருச்சா அது? என்ன கொஞ்சம் பாரு, இந்த இதை பார்க்கறதுக்கே பயமா இருக்கு நூடுல்ஸை. இல்ல ஏய் எனக்கு தெரிஞ்சு இந்த டப்பா ஸ்வீட்லாம் வந்து போதாது. அம்மா இங்க ஏறுங்க. என்னாலாம் கலர் கலரா வெந்துச்சா வேகலையான்னு தெரியல. தூத்து வேகல அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்து வாயில தான் வைங்களேன். சாரி. ஐயோ சரிதான் பாரா. காமெடி பீஸ். ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம தண்ணி ஃபில்டர் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த இது வேகறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு மீதியெல்லாம் இது பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வச்சுட்டோம். நம்ம வெற்றிகரமாக இதை ஊற்றி நம்ம கிளற போகிறோம். வா வா இப்போவே கலரணுமா? ஐயோ கலர் மாதிரி இருக்கு. ஐயோ ஊற்றுங்க ஃபுல்லாக ஊற்றிடணுமா? ஆமாம். அப்புறம் ஏய் பாவம் வாங்கும் போது ஆர்டர் பண்ணும்போது பாவம் யாருது நாத்தான் தான் வந்து பத்தியா கடைசி சொட்டு கூட விடக்கூடாது. பத்தியா இது வேற பாவமா. கையில் எப்படிக்க சாயம் பிடிக்குதுல்ல கலரு. என்னத்தை போட்டு ஸ்மெல் வேற வருது. இப்படி ஸ்மெல் வருது. யோப்பா அப்படின்னு இந்த மாதிரி நாத்தடிக்குது. நான் சொன்னேன்ல ஒமட்டும். இப்படி நாத்தடிக்குது. இது எப்படி சாப்பிட்றாங்கன்னே தெரியலையே. இந்த நாத்தத்தை டிஸ்கிரைபே பண்ண முடியல. பாவம். சரி அப்ப எடுத்து கொட்டிருங்க. கொட்டிருங்க. சரி கொட்டிருங்க. ஃபன் பண்ணுவோம். அப்புறம் பாவம்மா அதை காட்டு உள்ள கொண்டு. இப்போ கலர் தெரியல. ஆக்சுவலி அது ஃபுல்லாக ஃபில்டர் ஆனது பிறகு கலர் தெரியும். ஒரு மாதிரியா இல்லை ஸ்மெல்லு. காரம்ன்றதை தாண்டி இந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரியா இருக்கு. ஸ்மெல் மாதிரி அடிக்குது. ஒரு மாதிரி இந்த கெமிக்கல் இல்லை, இது சைனாக்காரங்களோட கெமிக்கல். அந்த ஊர்ல ஆக்சுவலா இந்த மாதிரி தானே ஸ்மெல் அடிக்கும். ஆமா இல்ல ஃபாரின் போனா சைனால அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி தான் அடிச்சு நிதிக்கும். இது என்னது? இருங்க அது முடிச்சிட்டு போடுங்க. இதை போட்டு வாட் இஸ் திஸ்? இந்த திஸ் இஸ் பார்சல். இருக்கு பிள்ளை சமையல். ஐயோ என்னது இது தெரியல. ஆனியன் நினைக்கிறேன். ஆனியனும் எள்ளு வெள்ளை எள்ளு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து அவங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எள்ளு நான் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. வெள்ளை எள்ளுலாம் நிறைய சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி நமக்கும் கொடுத்துருக்காங்க. எள்ளு தீது நம்ம இப்போ இதை போட்டு மிக்ஸ் பண்ண போறோம். நான் சொன்னேன்ல கலர் இப்போ எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அது இன்னும் கலர் ரொம்ப ஜாஸ்தி. சரி ஓகே இதை போட்டுருவோமா? அது என்ன காரத்துக்கா இல்லை என்ன தெரியல. இது எதுக்குன்னு தெரியல. இந்த இதெல்லாம் எள்ளெல்லாம் எதுக்குன்னு தெரியல. எப்படி செய்யணும்னே தெரியல. நாங்கள் பாட்டு கலரின்னு இருக்கோம். சரி இது ஓகே. இதை வச்சு நம்ம ஃபன் பண்ணுவோம் போயிட்டு. ஓகே நீ பார்த்து பாவம் அவங்க வயசானவங்க வர இப்படி சட்டியம் மௌலி கூட எஸ் ஆயிடுவான். நீங்க பாருங்க இன்னைக்கு திட்டு வாங்க போறீங்க. கன்னடத்துலயும் தமிழ்லயும் மாத்தி மாத்தி திட்டு வாங்குறத நம்ம லைவ் போட போறோம் பேசாம. ஓ பிரசன்டேஷனுக்கு கலர் தெரியும்ல. ஒரு பாட்டி வாயிலே வைக்க மாட்டாங்க. வேணா பாருங்க.
நம்ம எடுத்து தட்டில் கொட்டிப்போமா? பார்த்து பார்த்தியா? ஐயோ பார்த்துமா ஒட்டி இருக்குது பாரு. ஒட்டுறது கூட விடக்கூடாது, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃபுட்டு. நீங்கள் போன ஜென்மத்தில் சைக்கோவாக இருந்தீங்களோ? செம்மையாக இருக்கு. ஆக்சுவலி நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க. செய்கிறவங்க சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லணும் லைட்டாக. மாத்தடிது நம்ம மற்றவங்களுக்குலாம் மூக்கு இல்லையா? என்னது இது? ட்ரெஸ்ஸை வீணாக்காதீங்க. நோ ஈட். எப்படி ஒரு குலோப் ஜான் எடுத்து வரப்போ? ஐயோ பாவம். மாமா நியூ டைப் ஆஃப் நூடுல்ஸ் இது. அதை ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. என் பிளேட்ல போட்டு கொடுப்பா எனக்கு. கொஞ்சம் தான்ப்பா இருக்கு. இது நல்லா இருந்தா அதுக்கப்புறம் இனிமேல் டெய்லி ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாம். நூடுல்ஸு நான் தான் ಮಾಡಿದದಾ? ஐயோ ಒಂದು ಬೈ ತಿಂದು ನೋಡು. படி எடுத்துன்னு வாப்பா. இதனால ஒரு வாய் ஆகலாம் சொல்லி 2 வாய் ஆகலாம். ஏ சுடுது. கொஞ்சம் தாரு. வரமாட்டேன். சச்சி எல்லாமே கொடுக்குறாங்க. மா சரி எங்கே போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. சூடு வேற இருக்கு. சரி கொஞ்சம் பாயிலா. நல்லா பாவா இங்க வாயா. கேட்டேன் இங்க வா. ஏன்? வா. நீ கொஞ்சம் எடுத்து வாயில வச்சு பாரு. ஏன் எடுத்து வாயில வையேன். ஏன் இருக்கிற? முட்டை போட வேண்டியது தானே இதுல? சாப்பிட்டு அப்புறம் முட்டை போட்டுக்கலாம். சுடுதேப்பா. அப்படியே எடுத்து சாப்பிடுப்பா. அங்க திருப்பியா அதை அப்படியே ஊதி வாயில வச்சுக்கோ. இவ்வளோ பெருசா இருக்கு. கொதிக்குது. பா இங்க இருந்து ஓரமா இப்படி எடுத்து சாப்பிடுப்பா. இந்த கொதிக்கலாம் இல்ல அப்படி. ஓ ஓ வாவ் சூப்பரா. பார்த்து டாடி தண்ணி குடி. ஏய் காரலா சாப்பிடலாம் பண்ணலாங்க. கார சாப்பிடலாம். அது நீங்க சரியா குடுக்கல, அதனால அவங்களுக்கு தெரியல. ஒழுங்கா இன்னைக்கு பாய் முடினோட. இல்லம்மா நான் அப்பா ஏன்பா இவ்வளோ காரமா போட்டிருக்கீங்க? ஆஹா டாடி தெரியுறாடா. பூ மிளகா. ஏய் ஏன் இவ்வளோ காரத்தை போட்டு பண்ண நூடுல்ஸ்ல? No comments. I don't have any comments to tell. நான் சொல்றேன் என்ன நீ வா. எனக்கு டாடி அலறத விட பாட்டி சாதுவா உட்காந்துருக்கிறது தான் ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. ஏய் இரு. ஏய் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடு. எனக்கு இருக்கும்போது அவ்வளோ எடுத்து வாயில வச்சு அவனுக்கு இருக்கும்போது 2 பீஸ் எடுத்து வாயில வைக்கிற. ஐயோ கடவுளே. சாப்பிடு. ஐயோ அவெல்லாம் சாப்பிடுவான். அப்படியே பிளேட்டோட ஊற்றினா கூட சாப்பிடுவான். ஆமா சார். இதே காரமா இருக்குது. காரம் வரலையா? இருக்குதா? நம்புறேன். ஏன்பா இவ்வளோ காரமா இருக்கு? இது என்ன? அங்க ஒரு தலை கேக்குதா? இவா இது என்ன நூடுல்ஸ் தெரியுமா? ஏய் ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க, இன்னும் காரம் தான். 2x ஸ்பைசி நூடுல்ஸ் இது.
ஜோலோ சிப்ஸ் இருக்குல்ல டாடி அதே மாதிரி ஆனா அதோட காரம் ஜோலோ சிப்ஸோட இது 2x ஸ்பைசி நூடுல்ஸ் இது அவங்க இதை வீடியோ எடுக்கிறியா உள்ள மைசூர் பாக்கு மாதிரி ரெண்டு வந்து சாப்பிடுங்க நீங்க கார் படையலா நானு தான் இது பண்ணுது. அம்மாக்கே டவுட் வந்துச்சு பயங்கர காரம் வாயில அவ்வளவுதான். இன்னும் ரெண்டு டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்கா அம்மா காரம் வேற கொடைய மாதிரி போடுவோம். ரொம்ப தின்னு போட்டுருங்க. கூட எனக்கு டேஸ்டா இருக்கு ஆனா காரம் கொஞ்சம் காரம் தான். எனக்கு ஐயா எனக்குலாம் வேணாம். ஏய் வாங்கடா கேமரா எடுக்கறால நான் வரேன் விளையாட்டுக்கு வாங்க வாங்க அப்பா எங்க அம்மா பத்தி எவ்வளவு நேரம் கம்முனு குலாப் ஜாமுனா. காரம் இல்லையா பட்டி காரம் இல்லையா காரம் கரெக்டா இருக்கு. கரெக்டா இருக்கா ஏய் இங்க வா மாமா ஓ கேட் க்ளோஸ் இல்ல போதுங்க வா சீக்கிரம் வா நான் வரல எனக்கு வேணாம் எல்லாரும் சாப்பிட்டேன் நான் கூட சாப்பிட்டேன்ல ஃபர்ஸ்ட் வாயில வச்சது நானு நான் தள்ளி சீக்கிரம் வா நாக்கு எரியுது ஏய் இரு இந்தா குடி ஏய் எல்லாரும் நம்ம சாப்பிட்டோம்ல நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு நான் தான் வாயில வச்சேன் இல்ல இது கொஞ்சம் சாப்பிட்டது இது நல்லா இருக்குது மனசாச்சு நல்லா இருக்குங்க வா உள்ள வா. டேஸ்ட் நல்லா இருக்கு பாப்பா உள்ள வா கருமா என்ன டேஸ்ட் நல்லா இருக்கு டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு ஆலிசக்கா கூட்டு போயிட்டா எதுக்கு காரம் குத்துறாதடி. சும்மா சாப்பிடுக்கா எவ்வளோ எடுத்து வாயில வச்சு அமுக்குது பாருக்கா அவனுக்கு பயமா இருக்கு. பயமா இருக்கா எதுக்கு இப்படி பண்றா? என்ன இருக்கு எப்படி இருக்கு நூடுல்ஸ் காரம். மிளகாத்தூள் கலந்துட்டலா? ஓ காட். ஏய் பிரியா மகேஷ் கூட நீமா என்ன தெரியுமா ஸ்பைசி நூடுல்ஸ் இது அந்த ஜோலோ சிப்ஸ் மாதிரி ஸ்பைசி நூடுல்ஸ் வாங்கி எல்லாருக்கும் ஊட்டி விட்டுச்சு நான் காரம் தாங்க முடியல இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என்னால முடியல. இப்படி செம காரம்ல செம்ம காரம்டி. வாயில எரியுது. எவ்வளவு லைட்டா தேங்காய் சாதம் சாப்பிட்டு இருந்தேன். பாவம் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் சாப்பாடு அவிச்ச முட்டையோட சாப்பிட்டுட்டு இருந்த அக்காவை இப்போ கூப்பிட்டு வந்து இதை கொடுத்து பக்கத்துல தண்ணி வந்துருச்சு. காரம் ஒத்துக்காது. காரண்டி சரியான காரம் தானே நாங்க எல்லாம் ஒரு வாய் தான் சாப்பிட்டு பார்த்தோம் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு நாங்களா இவ்வளவுதான் சாப்பிட்டோம் நீங்க தான் இவ்வளவு அவங்களுக்கு நிறைய எடுத்து ஊட்டி விட்டா இவனுக்கு காரம் கரெக்டா இருக்குமா காரம் கரெக்டா இருந்தா டேஸ்ட் கொஞ்சம் இருந்தது. டேஸ்ட் நல்லா காரம் தான் தான். டேஸ்ட் இருந்தது ஆமா டேஸ்ட் இருந்தது காரம் ஜாஸ்தி நாக்கெல்லாம் எரியுது பாதி பாக்கெட் ஊத்தி இருக்கணும் சாமி வேணுமா பாதி பாக்கெட் ஊத்திருந்தா அப்ப நல்லா இருந்திருக்கும்ல டேஸ்டா இருந்திருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ் பேபிமா வந்து பழி வாங்கிச்சு இன்னைக்கு பண்ணிவாங்க டேஸ்ட் கொடுத்து பார்த்தா ஒரு நீ ரியாக்ஷன் சாப்பிட வேண்டியது நான் சாப்பிட்டேன்ல எங்க சாப்பிட்டோம் உனக்கு பிள்ளைக்கு வைக்கும்போது இத்தனை உண்டு எங்களுக்கு வைக்கும்போது தான் இவ்வளோ உள்ள அதுவும் ஆலிஸ் அக்காவுக்கு தான் இவ்வளோ எடுத்து உள்ள வச்சிருச்சு பாவம் அந்த அக்கா கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு கண்ணியே வந்துச்சு அந்த அக்கா கண்ணு கதறி அழுதுச்சு பயங்கர காரம் பட் அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க ஒரு வாய்க்கே நீ சொல்றிய மத்த வீடியோல எல்லாம் பார்த்தா ஒரு பிளேட் பிரியாணி அவங்களே நூடுல்ஸ் அவங்களே சாப்பிடுறாங்க ஒரு பிளேட் நூடுல்ஸ் அது அவசியம் இல்ல அது தேவலாம் சாப்பிடுறதுலாம் என்ன ஒரு 22-25 வயசு இப்ப பிள்ளைங்க சாப்பிடுறது நீ வந்து நமக்கு தேவையில்லாம அதை கொடுத்துட்டு அது எதுக்கு தேவையில்லாத வேலை அதனால அந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்க அழகா அதுக்கு உனக்கு குஷியா இருக்கும் நீ உன்னை சாப்பிட வச்சிருந்தோம்னு வச்சுக்கேன் அப்ப தெரிஞ்சிருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க as well as உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட்ஸும் பாஸ் பண்ணுங்க அதை விட மிக முக்கியம் என்னவென்றால் எங்க இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க ஓகே பாய்